வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி ஆஸ்கே கார்டனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி செடி எப்படி முளைச்சி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஸ்கே கார்டனில் ஏற்கனவே நிலக்கடலை செடியை பற்றி வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அந்த நிலக்கடலை செடிக்கு இடையில தானாகவே இது முளைச்சி வந்திருக்கு. இந்த தக்காளி செடி நாங்களாக வளர்க்கல. இது பார்த்திங்கன்னா நிலக்கடலை செடியில் இடையில தானாகவே முளைச்சி வந்திருந்தது. பாருங்கள், நாங்கள் நிலக்கடலைக்கு தண்ணி பாய்ச்சும் போது பார்த்தோம். பார்த்திங்கன்னா அப்போ இந்த தக்காளி செடி கொத்து கொத்தாக காய்ச்சிருந்துச்சு. பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்குன்னு. தக்காளி செடி அதுவும் கொத்தாக காய்ச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா தண்ணி தான் நாங்கள் விட்டுருந்துருக்கோம், வேறு எதுவுமே பண்ணல. இருந்தாலும் பாருங்கள், இந்த தக்காளி செடி எவ்வளோ கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. உங்களுக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்குன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.